அனைவருக்கும் வணக்கம் இன்றைய காணொளி என் வரிகள் இணைகிற காதல் கவிதைகள் பாகம் ஏழு இதுவரைக்கும் ஒன்று முதல் ஆறு வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கலாம் அதை பாராதவங்க என்வறிகள் இணைகிற காதல் கவிதைகள் என தேடுங்க அனைத்து பாகங்களும் வந்துடும் இந்த ஏழாவது பாகத்தில் நான் சொல்ல போகிற கவிதையானது காதல் கவிதை பிரியர்களுக்கு மிக ரசனை மிக கவிதை அதுபோக திரைப்படத்தில் பாடலில் ஆசைப்படுவாங்கள்ல அவங்களுக்கு இந்த கவிதையானது ஒரு படிப்பினை இந்த கவிதையானது டூஃபோ ஸ்கேல் என்ற அடிப்படையில் நான் எழுதியது அதனால் இந்த கவிதையை முழுமையாக கேளுங்க இந்த வடிவமைப்பில் நீங்களும் எழுத கற்றுக்கொண்டால் உங்களுடைய கவிதையையும் திரைப்படத்தில் பாடலாக்க முடியும் இந்த அடிப்படையில் தான் நிறைய படங்களில் மெட்டுக்கள் அமைக்கப்படுது அதனால் இந்த கவிதையை முழுமையாக கேட்டு இந்த கவிதையின் அடிப்படையில் நீங்களும் பயிற்சி பண்ணுங்கள் உங்களுடைய கவிதையும் திரைப்படத்தில் பாடுறதில் நிச்சயமாக வடிவம் பெறும் சரிங்களா இப்போது நம்ம கவிதைக்கு போயிடலாம் வாங்க தலைப்பு ஏசியாவது போயேண்டி தலைப்பு ஏசியாவது போயேண்டி கருப்பு மலை கருப்பு மலை அருவியாய் கார் கூந்தல் கொண்டவளே கருப்பு மலை அருவியாய் கார் கூந்தல் கொண்டவளே பாதரசம் பூசாத கண்ணாடியாய் நின்றவளே நெருப்பின் திட உருவம் நீ கொண்ட உடல்தானோ நெருப்பின் திட உருவம் நீ கொண்ட உடல்தானோ இல்லை நீ இளநீரால் இட்டு நிரப்பிய கடல்தானோ பூமலைக்கு முன்னால் பூமலைக்கு முன்னால் பூமி சுமக்கும் வெப்பம்போல் பூமலைக்கு முன்னால் பூமி சுமக்கும் வெப்பம் போல் தாகத்தோடு காத்திருக்கும் தாமரைக்குழ தெப்பம்போல் பாவை உன் முகம் காண பாவை உன் முகம் காண இருக்கின்றேன் பாவை உன் முகம் காண பதபதப்பாய் இருக்கின்றேன் இடையூறாய் இருக்கின்ற இமையை கிழிக்க நினைக்கின்றேன் கருவுற்ற கார்மேகம் மலைமீது நடப்பது போல் கருவுற்ற கார்மேகம் மலைமீது நடப்பது போல் என் கால்கள் தள்ளாடி நடக்கிறது நடைபயிலும் சிறுபிள்ளை விரல் தேடி தவிப்பது போல் நடைபயிலும் சிறுபிள்ளை விரல் தேடி தவிப்பது போல் உனது பற்றி பற்றிக்கொள்ள எனது கரம் தவிக்கிறது சண்டைக்காரியாய் மாறியாவது சண்டைக்காரியாய் மாறியாவது சற்று நேரம் பேசிப்போம் சண்டைக்காரியாய் மாறியாவது சற்று நேரம் பேசிப்போ இல்லை நீ இரண்டே இரண்டு வார்த்தையாவது ஏசிப்போ சண்டைக்காரியாய் மாறியாவது சற்று நேரம் பேசிப்போ இல்லை இனி இரண்டே இரண்டு வார்த்தையாவது ஏசிப்பு இந்த கவிதைகளை உங்களுக்கு பிடித்த வரி என்ன என்பதை மறக்காமல் பதிவிடுங்கள் இதுபோல் தொடர்ந்து கவிதைகளையும் கதைகளையும் கேட்க மறக்காமல் எனது பக்கத்தில் இணைந்திடுங்கள் என்றும் எழுத்தாணி முனையில் கவிஞர் செந்தமிழ்தாசன் தமிழ் கனதமூச்சி அது இருக்கும் வரை நான் இருப்பேன்